இன்றைக்கி மார்னிங் என்னோடய டே ஜீரா வாட்டர் கூட தான் ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் மார்னிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா கொய்யாக்காவும் சம் சீட்ஸும் எடுத்துக்கிட்டேன். அண்ட் லன்ச் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஈவினிங் வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது எனக்கு. ஸோ எப்படியும் அங்கே போனால் சாப்பிட மாட்டேன்னுலாம் சொல்ல முடியாது. ஸோ அதனால் நான் கொஞ்சமாக வந்து ஒரு லைட்டான ஒரு லன்ச்சாக எடுத்துக்கிட்டேன். அண்ட் இதில் ப்ரோக்கோலி, கேபேஜ், கேரட், பீன்ஸ் இதெல்லாம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். டயட்டில் இருக்கும் போது நீங்கள் ஓவர் குக் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அதில் இருக்க ஃபைபர் கண்டென்ட்லாம் கம்மியாகிடும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அண்ட் அம்மா வந்து இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் போயிருந்தார். எதுக்காக இதெல்லாம் காட்டுறேன்னு இதெல்லாம் இருந்தாலும் நம்ம இதை சாப்பிடக்கூடாது. ஸோ நான் சாப்பிட மாட்டேன் இதெல்லாம். அதுக்காக தான் காட்டுறேன். ஆல்ரெடி என்னோடய லன்ச் முடிஞ்சிடுச்சு. ஸோ இவ்வளோ தான். அண்ட் ஒரு 3:30க்காக நான் கொஞ்சம் பீனட்ஸ் எடுத்துக்கிறேன் என்னோடய ஸ்நாக்ஸ்க்காக. அண்ட் ஒரு 5 o'clock போல் இப்படி தான் ஒரு பிளாக் காஃபி எடுத்துக்கிறேன். ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் காஃபி பவுடர் அண்டு சுடு தண்ணி, இவ்வளோ தான் இது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சுகர் போட்டுக்கலாம், நான் போட்டுக்கல. அண்ட் அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு டே எனக்கு இப்படி தான் போச்சு. அண்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.